ஹாய் ஸ்டூடெண்ட் டெக்வேஸ் சாம்கான் மினி யூபிஎஸ் வந்துட்டு 2 வருஷ பயன்பாட்டு இருக்கப்பறம் இது வந்து ஒர்க் ஆகல. ஏன் ஒர்க் ஆகல, என்ன காரணம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இதில் என்னென்ன ஃபியூச்சர் கொடுத்துருக்காங்க அதை பற்றி பார்த்துடலாம். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து சோலாரில் சார்ஜ் பண்ணுறதுக்காக ஒரு போர்ட் கொடுத்துருக்காங்க. இது வழியாக நீங்கள் மேக்ஸிமம் வந்து 20 வாட் சோலார் பேனல் யூஸ் பண்ணி இந்த யூபிஎஸை வந்து சோலார்லேருந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா வந்து 12 வோல்ட் டிசி அவுட்புட்டுக்கு எடுக்கிறதுக்காக ஒரு போர்ட் கொடுத்துருக்காங்க. இதிலிருந்து டிசி 12 வோல்ட் அவுட்புட் எடுத்து நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற டிசி அப்ளையன்ஸை வந்து இது வழியாக நீங்கள் ரன் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த யூபிஎஸில் 2 எல்இடி லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரைட் சைட்லன்னு பார்க்கும்போது உங்களுக்கு மேல் பக்கத்தில் இந்த இன்வெர்ட்டருக்கு உண்டான மெயின் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த சுவிட்ச் வந்துட்டு ஃப்ரண்ட்டில் இருக்கிற எல்இடிக்கு வந்துட்டு சுவிட்ச் ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு வந்து சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. மூன்றாவது சுவிட்ச் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ப்ளக் பாயிண்ட் 3க்குமே வந்து சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா வந்து ஏசி பியூஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த யூபிஎஸ் நம்ம வாங்கின டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா வந்து 29/8/2020 வாங்கியிருந்தோம். அப்போ இருந்து பார்த்தீங்கன்னா 2022 ஆகஸ்ட் வரைக்கும் இது வந்து ஒர்க் ஆகிட்டு இருந்தது. இப்போ வந்து இது ஒர்க் ஆகலை. அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த யூபிஎஸ்க்கு நம்ம வந்து ஏசி பவர் சப்ளை கொடுத்து செக் பண்ணி பார்த்துடலாம். பவர் சப்ளை கொடுத்து மெயின் சுவிட்ச் ஆன் பண்ணும்போது இந்த யூபிஎஸ் வந்து சார்ஜ் ஆகிறது வந்து இண்டிகேஷன் காட்டுது. அது பார்த்தீங்கன்னா ரெட் லைட் வழியாக பிளிங்க் ஆகிட்டுருக்கு. ஸோ இதில் இருக்கிற சார்ஜிங் யூனிட் வந்து எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லை. பேட்டரி வந்து சார்ஜ் பண்ணிகிட்ருக்கு. இப்போ இந்த யூபிஎஸ்க்கு கொடுத்துருக்கிற ஏசி இன்புட்டை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இன்வெர்ட்டரை செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ இந்த யூபிஎஸோட மெயின் சுவிட்சை வந்து ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரெட் லைட் வந்து பிளிங்க் ஆகுது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஓவர்லோட் மற்றும் பேட்ரி லோன் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் இருக்கிற பேட்ரி வந்து லோவாக இருக்கும். ஓவர்லோடுன்றது நம்ம வந்து அவுட்புட் எதுவும் கனெக்ட் பண்ணாததுனால இந்த ஓவர்லோட் ஆப்ஷன் எதுவுமே இருக்காது. ஸோ பேட்டரியில் தான் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா லெட் ஆசிட் பேட்டரி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. லெட் ஆசிட் பேட்டரி பார்த்தீங்கன்னா வந்து 1 இயர்லேருந்து 2 இயர் வரைக்கும் தான் நல்லா வந்து பர்ஃபார்ம் பண்ணோம். அதுக்கப்புறம் இதனோட பேட்டரியோட பர்ஃபார்மன்ஸ் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். நம்ம பார்த்தீங்கன்னா 2020 2022 வரைக்கும் 2 வருஷம் யூஸ் பண்ணிடுறோம். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த லெட் ஆசிடோட பர்ஃபார்மன்ஸ் வந்து இப்போ குறைய ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் நம்ம பார்த்தீங்கன்னா வந்து பேட்டரி லோன் காட்டுது. அதனால் பேட்டரி வந்து வீக் ஆகிருக்கு. இப்போ இதில் இருக்கிற பேட்டரி வந்து நம்ம வெளியே கழட்டி எடுக்கணும்னா இதில் இருக்கிற ஸ்க்ரூவெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு பேட்டரி வந்து வெளியே எடுக்க வேண்டியிருக்கும். அதுக்காக வந்து இதில் இருக்கிற ஸ்க்ரூவெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ ஸ்க்ரூவெல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போது யூபிஎஸோட ஃப்ரண்ட் கவரை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஓப்பன் பண்ணோடனே டாப் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த யூபிஎஸோட கண்ட்ரோல் யூனிட் கொடுத்துருக்காங்க. இதனோட பாட்டம் சைடில் பார்த்தீங்கன்னா லெட் ஆசிட் பேட்டரி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த லெட் ஆசிட் பேட்டரி தான் நம்ம எடுக்க போகிறோம் வெளியே. இப்போது இந்த லெட் ஆசிட் பேட்டரி மேனுஃபேக்சரிங் பார்த்தீங்கன்னா வந்துட்டு 2020 தான் மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. ஸோ 2 வருஷம் இது பர்ஃபார்ம் பண்ணது. இப்போ வந்து இந்த பேட்டரி வீக் ஆயிடுச்சு. இதில் யூஸ் பண்ணிக்கிற பேட்டரி பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் 9Ah பேட்டரி. ஸோ இந்த பேட்டரி வந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் 2 டெர்மினல் இருக்கும். பாசிட்டிவ் டெர்மினல் வந்து ரிமூவ் பண்ணிடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் டெர்மினல் பிளாக் ஒயர் இதுவும் வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு பேட்டரி வந்து வெளியே எடுத்துடலாம். பேட்டரியை ரிமூவ் பண்ணி எடுத்த அப்புறம் பேட்டரியோட கனெக்ட் பண்ணியிருந்த ஒயரில் இருக்கிற பின் பாயிண்டில் பார்த்தீங்கன்னா வந்து சால்ட் வந்து டெபாசிட் ஆகிருக்கும். அந்த சால்ட்டை வந்து ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சி வந்து க்ளீன் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து கான்டாக்ட் நல்லா இருக்கும். இந்த பழைய பேட்டரி இருந்த இடத்துல இப்போ ஜிப்ரானிக்ஸ் 12 வோல்ட் 7.2Ah பேட்டரி தான் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இதனோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 750 ரூபாய் இதனோட விலை. இதனோட மேனுஃபேக்சரிங் பார்த்தீங்கன்னா வந்து 2022 தான் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இருந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் வரைக்கும் இந்த பேட்டரியோட பர்ஃபார்மன்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். ஒரு 2 வருஷம் வரைக்கும் இந்த யூபிஎஸ் தாராளமாக வந்து ஒர்க் ஆகும். இப்போ வந்து இந்த பேட்டரியை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். பேட்டரியில் பார்த்தீங்கன்னா வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் 2 டெர்மினல் இருக்கும். இந்த நெகட்டிவ் டெர்மினலில் இந்த பிளாக் கலர் ஒயரை வந்து கனெக்ட் பண்ணிடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு பாசிட்டிவ் டெர்மினல் பேட்டரியில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க. இது பாசிட்டிவ் டெர்மினல். இந்த ரெட் கலர் ஒயரை வந்து பாசிட்டிவ் டெர்மினல் வந்து கனெக்ட் பண்ணிடலாம். ஸோ அப்படி கனெக்ட் பண்ண அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒயர் வந்து நல்லா ஃபிட்டாக இருக்கணும். லூஸ் கான்டாக்ட் இருக்கக்கூடாது. ஸோ ஒரு முறைக்கு 2 முறை வந்துட்டு பாசிட்டிவ் நெகட்டிவ் டெர்மினல் வந்து கரெக்டாக கொடுத்துருக்காமான்னு ஒரு முறை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாசிட்டிவ் நெகட்டிவ் டெர்மினல் வந்து சேஞ்ச் ஆகிருந்தால் ப்ராப்ளம் வரும். ஸோ அதனால் பாசிட்டிவ் நெகட்டிவ் டெர்மினல் வந்து கரெக்டாக கொடுத்துருங்க. இது கொடுத்துட்டு பேட்டரி வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம் சேம் அதே பொசிஷனில். இப்போ வந்துட்டு யூபிஎஸ் ஒரு முறை ஆன் பண்ணி வெரிஃபிகேஷன் பார்த்துடலாம். மெயின் சுவிட்சை வந்து ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா வந்து மிடில் இருக்கிற எல்இடி வந்து உங்களுக்கு வந்து எரியுது. அதனால் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இன்வெர்ட்டர் வந்து ஒர்க் ஆகிட்டுருக்கு.
இந்த யூபிஎஸ்ல பேட்டரி மட்டும்தான் ப்ராப்ளம்ன்றதுனால பேட்டரியை மாற்றின உடனே இன்வெர்ட்டர் வந்து ஆன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்து பேட்டரி மட்டும்தான் ப்ராப்ளம் இந்த இன்வெர்ட்டரில். இன்கேஸ் உங்களுக்கு வந்துட்டு பேட்டரியை மாற்றியும் உங்களுக்கு வந்து இன்வெர்ட்டர் வந்து ஆன் ஆகலைன்னா இதில் இருக்கிற சர்க்யூட் போர்டு வந்து கம்ப்ளைண்ட் இருக்கும். அதை நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து சார்ஜிங்கை சுத்தமாக எடுக்கலைன்னும் போது இதில் இருக்கிற ஃபியூஸை வந்து ஒரு முறை செக் பண்ணி பார்த்துருங்க. ஃபியூஸ் வந்து ஓப்பன் ஆகிருந்தாலும் உங்களுக்கு வந்து சார்ஜிங் வந்து சுத்தமாக எடுத்துக்காது. ஏன்னா ஏசி இன்புட்டே வந்து யூபிஎஸ்க்குள்ளே போகாது. அதனால் வந்து சார்ஜிங் ஆகாது. இப்போ வந்து இந்த ஸ்க்ரூவெல்லாம் போட்டு நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு ஃப்ரண்ட் கவரை. இப்போ வந்து இன்வெர்ட்டரோட மெயின் சுவிட்ச் வந்து ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா வந்து இன்வெர்ட்டர் ஆன் ஆயிடுச்சு. ஒரு ரெட் கலர் லைட் வந்து உங்களுக்கு எரியுது. பேட்டரி ப்ராப்ளம் இருந்தபோது எரிஞ்சிட்டு இருந்த ஓவர்லோட் மற்றும் பேட்டரி லோன்ற சிம்பிளில் இருக்கிற லைட் வந்து ஆஃபில் இருக்குது. அதனால் வந்து இன்வெர்ட்டர் உங்களுக்கு வந்து கரெக்டாக ஒர்க் ஆகுதுன்னு அர்த்தம். இப்போ வந்து ஏசி இன்புட் கொடுத்துட்டு ஆன் பண்ணி பார்த்துருவோம். ஆன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா வந்து கீழே சார்ஜிங் லைட் வந்து உங்களுக்கு பிளிங்க் ஆகுது. இப்போ வந்து ஏசியிலேருந்து இந்த யூபிஎஸ் வந்து சார்ஜ் ஆகிட்டுருக்கு. அதை வந்து இண்டிகேஷன் காட்டுது. இப்போ வந்து மெயின் ஆஃப் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து இன்வெர்ட்டர் மோடில் வந்து ஒர்க் ஆகுது. ஸோ பேட்டரிலேருந்து பவர் எடுத்து இன்வெர்ட்டர் வந்து இப்போ ஒர்க் ஆகிட்டுருக்கு. இப்போ பாருங்கள் ப்ளக் பாயிண்ட்டும் வெளியே எடுத்துட்டேன். அப்பயும் பார்த்தீங்கன்னா இன்வெர்ட்டர் ஆனில் இருக்குது. ஸோ பேட்டரிலேருந்து பவர் எடுத்துருக்கு. இப்போ வந்து நம்ம ஒரு பல்பை கனெக்ட் பண்ணிவிட்டு ஆன் பண்ணி செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பாருங்கள் இன்வெர்ட்டர்லேருந்து பவர் எடுத்துகிட்டு பல்ப் வந்து ஆன் ஆகுது. ஸோ பேட்டரிலேருந்து இப்போ ஆப்ரேட் ஆகிருக்கு. எல்லா ப்ளக் பாயிண்ட்டும் செக் பண்ணி பார்த்துடலாம். ரெண்டாவது ப்ளக் பாயிண்ட்டில் நம்ம கொடுக்கும்போதும் வந்து ஒர்க் ஆகிட்டுருக்கு. அடுத்ததாக மூணாவது ப்ளக் பாயிண்ட்டை வந்து செக் பண்ணிடலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து ஒர்க் ஆகிட்டுருக்கு. ஸோ இன்வெர்ட்டர் வந்து பர்ஃபெக்டாக வந்து ஒர்க் ஆகிட்டுருக்கு. ஒன்றுக்கும் மேற்பட்ட பல்ப் யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த ப்ளக் பாயிண்ட் வழியாக கனெக்ஷன் எடுத்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பல்ப் மட்டும்தான் யூஸ் பண்ணுறீங்கன்னா இதனோட பேக்கப் டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரம் வந்து பேக்கப் டைம் கிடைக்கும். இப்போ வந்து ஏசி இன்புட்டை கொடுத்துட்டு நம்ம வந்து ஆன் பண்ணி செக் பண்ணி பார்த்துடலாம். ஏசி இன்புட் ஆன் ஆன உடனே பார்த்தீங்கன்னா வந்து யூபிஎஸ்சில் இருக்க வந்து பேட்டரி வந்து சார்ஜ் ஆக ஆரம்பிச்சிச்சு. அதே சமயத்தில் லைட் வந்து ஏசி பவரில் தான் இப்போ வந்து ஆன் ஆகிட்டுருக்கு. நீங்கள் வந்து ஏசி பவரை கட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா வந்து இன்வெர்ட்டர் மோடு வந்து ஆன் ஆகிடுச்சு. இப்போ வந்து பேட்டரியிலேருந்து பவர் எடுத்து இன்வெர்ட்டர் ஆன் ஆகிட்டு அதிலேருந்து வந்து லைட் எரிஞ்சிட்ருக்கு. இப்போ வந்து ஏசியில் இருந்தாலும் பேட்டரி வந்து ஆன் ஆகிட்டுருக்கு. திரும்ப வந்து பவர் வரும்போது உங்களுக்கு வந்து பேட்டரி திரும்பவும் சார்ஜ் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ பேட்டரி சார்ஜ் ஆகிட்ருக்கும். அதே சமயத்தில் வந்து ஏசியிலேருந்து லைட்டும் ஆன் ஆகிட்ருக்கும். திரும்ப வந்து பவர் போகும்போது உங்களுக்கு வந்து திரும்ப இன்வெர்ட்டர் மோடுக்கு போயிடும். இப்போ வந்து பேட்டரியிலேருந்து பவரை எடுத்துகிட்டு உங்களுக்கு வந்து லைட் ஆனில் இருக்கும். தேவைப்படாத டைமில் லைட்டோட சுவிட்சையும் இன்வெர்ட்டரோட சுவிட்சையும் நம்ம வந்து ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இது பார்த்தீங்கன்னா வந்து பவர் போகும்போதும் வரும்போதும் அதுவே ஆட்டோமேட்டிக்காக கண்ட்ரோல் பண்ணி லைட்டு ஆன் ஆஃப் பண்ணிக்கும். இவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற வீடியோக்களுக்கு சூரியன் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சூரியன் டெக்.